புஷ்பா படத்துல நடிச்ச ஒரு ஆக்ட்ரஸ் இப்போ ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருக்காங்க. டிரெக்டர் சுகுமாரோட டிரெக்ஷன்ல உருவாகின படம் தான் புஷ்பா. இந்த படத்துல அல்லு அர்ஜுன், அதுக்கப்புறமா ஃபாத் ஃபாசில் அண்ட் ரஷ்மிகா மந்தனா இவங்க எல்லாருமே நடிச்சிருந்தாங்க. இந்த படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைமா ரிலீஸ் பண்ண பாட்டு தான் சாமி சாமி பாட்டு. இந்த பாட்டுல வந்து ரஷ்மிகா மந்தனா ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க. அண்ட் அவங்க கூட நிறைய ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் நடிச்சிருப்பாங்க இல்லையா? அதுல ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் தான் இப்போ ட்ரெயின் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிருக்காங்க. அவங்க பேரு தான் ஜோதி ரெட்டி. இவங்க சங்கராந்தி செலிப்ரேட் பண்றதுக்காக அவங்களுடைய சொந்த ஊருக்கு போயிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் அந்த செலிப்ரேஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஹைதராபாத்துக்கு திரும்பி வரும்போது தான் இந்த ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. ஜோதி ரெட்டி வந்து அரௌண்ட் ஈவினிங் டைம்ல தான் ட்ரெயின் ஏறி இருக்காங்க. அதுக்கப்புறமா மறுநாள் காலையில, அதாவது ரொம்பவே அதிகாலையில தன்னுடைய ஸ்டேஷன் வந்து 5:30க்கு ரீச் ஆயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அரை தூக்கத்துல எந்திரிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஷாத் நகர் ஸ்டேஷன் அப்படிங்கிற இடத்துல தான் நின்றுட்டு இருந்துச்சு ட்ரெயின். ஸோ அப்போ வந்து அவங்க ட்ரெயினை விட்டு இறங்கியிருக்காங்க. இறங்கினதுக்கு அப்புறமா அவங்க நோட்டீஸ் பண்ணியிருக்காங்க, தன்னுடைய ஸ்டேஷன் வந்து இது கிடையாது, நம்ம வந்து காச்சிகுடா ஸ்டேஷன்ல இறங்கணும், இந்த ஸ்டேஷனுக்கு அப்புறமா தான் காச்சிகுடா ஸ்டேஷன் வரும் அப்படின்னு ரியலைஸ் பண்ண அவங்க மறுபடியுமே ட்ரெயின்ல போய் ஏற பார்த்திருக்காங்க. அவங்க ஏறும்போது அந்த ட்ரெயின் ஆல்மோஸ்ட் எடுத்துட்டாங்க போல. ஸோ தெரியாதனமா மறுபடியும் அவங்க வந்து முயற்சி பண்ணி அந்த ட்ரெயின்ல ஏறும்போது தெரியாதனமா ட்ரெயினுக்கு சைட்ல இருக்கிற அந்த ட்ராக்குள்ளே அவங்க வந்து விழுந்துடுறாங்க. அவங்க விழுந்ததுக்கு அப்புறமா தலையில பலமா அடிபட்டிருக்கு. இது தொடர்பா போலீஸ் வந்து அவங்கள கொண்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தப்போ அவங்க உயிர் அப்பவே பிரிஞ்சிடுச்சு, அதாவது அவங்க ஆல்ரெடி இறந்துட்டாங்க அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. ஜோதி ரெட்டியோட பாடி வந்து ஃபைனலா அவங்களுடைய பேரண்ட்ஸ் கிட்ட ஒப்படைக்கும் போது பேரண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நாங்க நம்ப மாட்டோம், ஜோதி ரெட்டியோட இறப்புல எங்களுக்கு ரொம்பவே சந்தேகம் இருக்கு, யாரோ இது கொலை செஞ்சிருக்காங்க, வேணும்னே பண்ணிருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து ஸ்டேஷன்ல தானே நடந்திருக்கு, கண்டிப்பா அந்த ஸ்டேஷன் சிசிடிவி அப்படிங்கிறது இருக்குமே, அதை பார்த்தா தான் நாங்க நம்புவோம் அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது அந்த ஸ்டேஷன்ல சிசிடிவியே கிடையாது அப்படின்னு போலீஸ் தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏதோ ஒரு மர்மம் நடந்திருக்குல்ல. இப்போ பேரண்ட்ஸ் வந்து ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க, அவங்களுடைய போன் எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா இதெல்லாம் ட்ரேஸ் பண்ணுங்க, அவங்க லாஸ்டா யார்கிட்ட பேசியிருக்காங்க அப்படின்னும் பலவிதமான இன்வெஸ்டிகேஷன் போய்கிட்டே இருக்கு.